லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் டேஸ்ட் பண்ணுங்க. அது நாங்க போடுற உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு கப் இட்லி மாவை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை குழி பணியாரம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, பருப்பு நல்லா சவுக்க வறுத்துக்கோங்க. பருப்பு நல்லா சவுந்துருச்சு. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பச்சை மிளகாய் 2, ஆனியன், ஆனியன் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு, முருங்கைக்கீரை குழி பணியாரம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டிஷ். குழந்தைங்களுக்கு முருங்கைக்கீரை பொரியலாக செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு குழி பணியாரமாக செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஏன்னா பொரியலாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஒரு கப் முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இளங்கீரையாக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கீரையை நல்லா வதக்கி விடுங்க. தண்ணியெலாம் எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை. ஒரு நிமிஷத்தில் நம்மளுக்கு கீரை நல்லா வதங்கிடும். அப்படியே கேஸை ஸ்லோவில் ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 1 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரை நல்லா வதங்கிடுச்சு. நம்மளோட முருங்கைக்கீரை குழி பணியாரத்துக்கு கீரை ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை மாவில் ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருக்க மாவில் நம்ம முருங்கைக்கீரை பேட்டர் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை குழி பணியார கல்லில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம்.
குழி பணியார கல் வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கல் நல்லா காயட்டும். கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மாவை ஒரு ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மாவெல்லாம் குழி பணியாரத்தில் ஊற்றியாச்சு. கேஸ் வந்து ஸ்லோவில் வைங்க, அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே திருப்பி போடுங்க. ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். இது பாருங்கள், 2 சைடும் இந்த அளவுக்கு நல்லா வந்து குக்காக இருக்கணும். 2 சைடும் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். முருங்கைக்கீரை குழி பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஷ்ஷு. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இது. குழி பணியாரம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். முருங்கைக்கீரை குழி பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணலாம். ஹெல்த்தியான முருங்கைக்கீரை குழி பணியாரம் ரெடி ஆகி வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் முருங்கைக்கீரை குழி பணியாரம். இது சாப்பிட்டா சும்மா உடம்பு சும்மா கும்மா இருக்கும். ரெண்டுமே இதுக்கு ரொம்ப செம்மையாக மேக்ஸிங். ஒரு தக்காளி சட்னி ஒன்று குழி பணியாரம். சும்மா கிராமத்தில் சாப்பிட்றோம்னா இலை வைக்கிறது அப்படியே போட்டு சூடாக தின்னு எங்கள் வாழை வைக்கிறாங்க. நீங்கள் இதை அப்படியே சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் வச்சு இன்னும் நான் வாழ்க்கை சாப்பிட்டதே இல்லை. பசங்களுக்கு எல்லாமே ஸ்நாக்காக செஞ்சு விடுங்க. அம்மா கண்டுபிடிக்காங்க. பை பாய்.